अस्सलाम वालेकुम इनकी और लंच व्लॉग பார்க்க போறோம் இன்னைக்கு மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் மட்டன் எடுத்து வச்சிருக்கேன் பாஸ்மதி ரைஸ் வந்து இதுல 3/4 கப் போட்டு ஊற வச்சிருக்கேன் அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி புதினா கொத்தமல்லி அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன் அது உங்க காரத்துக்கு போட்டுக்கங்க ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிட்டேன் இப்போ இந்த குக்கர்ல நெய் விட்டுக்கலாம் நெய் விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமா கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு இப்போ ஒரு பெரிய பட்டை 3 கிராம்பு 3 ஏலக்காய் நல்லா வதக்கிடுங்க நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க அது கூட நறுக்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு कलर चेंज ஆயிடுச்சு இது கூட கொத்தமல்லி தழை புதினா தழை எல்லாம் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் வதங்கிருச்சு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயுமே நான் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன் அதனால தான் இந்த கலராக இருக்குது நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க நல்லா பச்சை வடை போயிடுச்சு இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம் தக்காளி நல்லா மசியாக வேகட்டும் தக்காளி நல்லா வதங்கிருச்சு இப்போது நம்ம காரத்துக்கேற்ப மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம் ஏற்கனவே 2 சின்ன பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம் அதனால் காரத்துக்கேற்ப நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு 1 நிமிஷம் வதங்கட்டும் இது நல்லா வதங்கிருச்சு இப்போது நம்ம தயிர் சேர்த்துக்கலாம் 1 to 3 ஸ்பூன் வரைக்கும் தயிர் சேர்த்துக்கலாம் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க இப்போ நம்ம மட்டனை ஆட் பண்ணிக்கலாம் மட்டன் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு ப்ரெஷருக்கு விட்டுறலாம் மட்டனை சேர்த்தாச்சு இப்போ ஒரு 2 ஸ்பூனு சால்ட் சேர்த்துக்கலாம் 2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு மட்டன் வேகிறதுக்காண்டி 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம் ப்ரெஷர் போட்டாச்சு ஒரு விசில் வந்தனையும் ஒரு 15 மினிட்ஸ்
ஸ்லோவில் வச்சுட்டா மட்டன் வந்து நல்லா வெந்துடும். மட்டன் வெந்துருச்சு, கொதி ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஏற்கனவே மட்டனில் கிரேவி வேறு இருக்குது. அதுக்கேற்ற அளவு நீங்கள் தண்ணி வந்து 1க்கு 2 அப்படிங்கிறதுல ஊற்றிக்கோங்க. உப்பும் சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நார்மலாக வந்து ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் குழஞ்சி வரும். இப்போது நான் சொல்லித்தர மெத்தடில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த ட்ரிக் எப்படின்னு நான் சொல்லித்தரேன். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கரலாம். அரிசியை சேர்த்துட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப. அரிசியெல்லாம் நான் சேர்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வேணும்னா கலர் பொடி சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 1/4 எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதோட சாறையும் நல்லா ஊற்றி விட்டுட்டேன். இப்போது இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் தம்மு கூட போகிறோம். ரொம்ப லைட்டாக இருக்கணும் ஃப்ளேமு. இந்தளவுக்கு ஃப்ளேமை வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கரில் கேஸ்கெட் எல்லாம் போட்டுட்டு வெயிட்டும் போட்டுருக்கேன். போட்டுட்டு 15 மினிட்ஸ் இந்த ஃப்ளேமில் இருந்துட்டு தம்முக்கு விட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்ல உதிரி உதிரியாக ரைஸ் வந்துடும். உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். டேஸ்டான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வ்ளாகில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.